சூப்பரான பொட்டேட்டோ ரோல் எப்படின்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 2 கப் மைதா சேர்த்துக்கலாம். அது கூட 1 டேபிள் ஸ்பூன் எள்ளு, உப்பு, சூடான எண்ணெய் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா சாஃப்டாக பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இனி ஒரு மிக்சிங் பவுலில் வேக வச்ச கிழங்கு கூட ஆனியன், சில்லி, கொரியாண்டர், சில்லி ஃப்ளேக்ஸ், கரம் மசாலா, கார்லிக் பவுடர், பிரெட் கிரம்ஸ், உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். அதுக்கப்புறம் மைதாவை நல்லா தட்டி நம்ம அது 3ஆக வெட்டி இந்த மசாலாவை உருண்டை பிடிச்சி நம்ம வச்சு ரோல் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம்னா நம்ம சூப்பரான சுவையான பொட்டேட்டோ ரோல் ரெடி.